செட்டிநாடு சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சின்ன ஸ்பூனால் 1 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கணும். ஒரு பத்தை தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து இப்போ இதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். இன்றைக்கி நம்ம 300 கிராம் சிக்கனுக்கு தேவையான அளவுகள் தான் சேர்த்துருக்கோம். இதுக்கு உப்பு காரம் எல்லாமே 300 கிராம் சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகமான அளவில் சிக்கன் பண்ணுறதா இருந்தால் மற்ற பொருட்களோட அளவுகளையும் அதிகமாக சேர்த்துருங்க. அடுத்து இதில் ஒரு துண்டு பட்டை, 2 கல்பாசி, 4 கிராம்பு போட்டு வறுத்துக்கணும். எல்லா பொருட்களும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ கடைசியாக இதில் 3 காய்ந்த மிளகாயும் போட்டு ஒரு தடவை நல்லா பெரட்டி எடுத்துட்டு ஆற விட்டு இதை நல்ல ஸ்மூத்தான விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்க வேண்டாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கன் தாளிச்சிடலாம். வாணலியில் இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரைச்ச மசாலாவை போட்டு இது மாதிரி கலந்து விட்டுட்டு 300 கிராம் சுத்தம் பண்ண சிக்கனையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டு இதை லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். சின்ன பர்னரில் வச்சுட்டு இதை ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே விட்டுட்டோன்னா சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணாதான் உப்பு காரம்லாம் சிக்கனில் நல்லா இறங்கி இருக்கும். அதே மாதிரி சமைக்கும்போது சின்ன பர்னரில் சமைச்சாதான் நல்ல ஈவனாக சிக்கன் வெந்து வரும். நல்ல தண்ணியெல்லாம் விட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு 300 ml தண்ணீர் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு 15 நிமிஷத்துக்கு வேக விட்டுடணும். ஃப்ளேவருக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடுச்சு. இப்போ இந்த பதம் கொஞ்சம் தொக்கா வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் நிறுத்திடலாம். இல்லை கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு இறக்கி விட்டுடணும். சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.